சின்னதா ஒரு ஃபீவர், கோல்டு இல்ல இருமலோ வந்தா உடனே ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கிறத நிப்பாட்டுங்க. நான் உங்க டாக்டர் ஐஸ்வர்யா பேசுறேன். மைல்டு ஃபீவர், கோல்டு, காஃப்லாம் வைரஸஸ்னால வரது. இதுக்கு ரெஸ்ட், ஹைட்ரேஷன் அண்ட் டைம் கொடுத்தா போதும், தானா சரியாயிரும். ஆன்டிபயோட்டிக்ஸ் வைரஸை கொல்லாது, அது பாக்டீரியாவை தான் டெஸ்ட்ராய் பண்ணும். பாக்டீரியானால இன்ஃபெக்ஷன் வராதப்ப ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்தா நம்ம உடம்புல இருக்கிற நல்ல பாக்டீரியாவை அதை அழிச்சு நம்ம இம்யூனிட்டியை வீக்கன் பண்ணும். அது மட்டும் இல்லாம உண்மையாவே பாக்டீரியானால இன்ஃபெக்ஷன் வரப்ப ஆன்டிபயோட்டிக் எடுத்தா அது ஒர்க் ஆகாம போயிடும். இதுதான் ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ். டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணா மட்டும் ஆன்டிபயோட்டிக் எடுங்க, செல்ஃப் மெடிகேட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சிம்பிளான மெடிக்கல் இன்ஃபோ தெரிஞ்சுக்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க.